விஎஸ்வி சினிமாஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நேற்று விக்கிரவாண்டியில் நடந்த நம்ம தளபதியோட மாநாட்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்கும். என்னடா விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, மாநாடு வேற அறிவிச்சிட்டாரு, இவர் மாநாட்டுக்கு வந்து என்ன பேசுவார், இவர் பேசுவாரா இல்லை அமைதியாக அங்கேயும் இருப்பாரா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள். அது இல்லாமல் சோஷியல் மீடியாவில் இதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. எல்லாருமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ். விஜய் வந்து அப்படி இப்படி இப்படி என்னென்னவோ பேசினாங்க. ஆனால் நேற்று நடந்த இந்த மாநாட்டில் தளபதி விஜய் அவர்கள் வந்து அவர் ஸ்டேஜுக்கு வந்து மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பித்தார். எல்லாருக்குமே ஒரு நடுக்கம். ஐயோ என்ன பேச போகிறாரு, என்ன பேச போகிறாரு, எல்லாருக்குமே வியர்வை வேர்த்து ஊத்திருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷங்க மனசை பிச்சு உதறிட்டாருங்க. அனல் பறக்க பேச்சு, சாதாரண பேச்சு இல்லைங்க. எல்லாருக்குமே கதி கலங்கி போயிட்டாங்க. எல்லாருமே கதி கலங்கி போயிட்டாங்க. என்னடா விஜய் இப்படி பேசுறாரு, இவர் உண்மையிலேயே அரசியல்வாதியா இல்லை ஒரு நடிகர் தானே? ஆக்சுவலாக ஒரு நடிகர்னா ஒரு டைலாக் பேப்பரை வச்சு அதை மனப்பாடம் பண்ணி அங்கே வந்து அப்படியே ஒப்பிப்பாங்க. இவர் ஒரு பேப்பர் கூட இல்லாமல் கிட்டத்தட்ட 45 நிமிஷம் அனல் பறக்க பேசுகிறாரே அப்படின்னு எல்லாருக்குமே ஒரே சந்தோஷம், மகிழ்ச்சி. விஜய் ரசிகர்கள்லாம் சொல்ல தேவையில்லைங்க, கொண்டாடி தீர்த்துட்டாங்க. இது என்னன்னா எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு இப்போ விஜய் மேலே. கண்டிப்பாக தளபதி வந்து அரசியலில் வந்து நின்றுவார், மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதே போல தான் விஜய் அவர்கள் வந்து மாநாட்டில் முதல்ல வந்து நிறைய பேர் சொன்னாங்க, விஜய் வந்து அம்மா அப்பாவை மதிக்கிறது இல்லை, பேசுறது இல்லை அப்படின்னு என்னென்னவோ எழுதுனாங்க. இதெல்லாம் வந்து சும்மாங்க. நேற்று நடந்த மாநாட்டில் தளபதி விஜய் அவர்கள் வந்து மேடையில் பேசுறதுக்கு போகும் முன்னாடி கீழே அமர்ந்திருந்த தன் தாய் தந்தையை நேரில் வணங்கி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் பெற்று அதுக்கப்புறம் மேடையில் போய் பேச தொடங்கினார். அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடந்தது. என்னன்னா, தளபதி வந்து அந்த புத்தகத்தோட மேடையில் பேச வரப்போகிறாரு. திடீர்னு ஒரு நபர் உள்ள வந்து, யாருன்னு பார்த்தா நம்ம நடிகர் சௌந்தரராஜன். அவரை சௌந்தர்னு கூப்பிடுவாங்க. அவர் வந்து அப்படியே தளபதியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவர் சந்தோஷத்தை அப்படியே வெளிப்படுத்திட்டாரு. தளபதி ஓகே நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மாநாட்டை தொடங்கினார். அவர் பேச ஆரம்பித்தாருங்க. கிட்டத்தட்ட இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க எல்லாருமே இந்த மாநாடை பார்த்துருப்பாங்க. விஜய் என்ன பேச போகிறாரு, அதாவது சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் தளபதியோட ஸ்பீச்சை கேட்க எல்லாருமே டிவி முன்னாடி செல்ஃபோன் முன்னாடி தான் இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாத நேற்று நடந்த மாநாட்டில் விஜய் பேசுகிறத புதுச்சேரி முதல்வர் திரு ஐயா ரங்கசாமி அவர்கள் கூட நேற்று காணொலியில் டிவியில் பார்த்துட்டு இருந்தார். அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். தளபதி வந்து அவருடைய கோட்பாடு ஒன்றே ஒன்று தான். என்னன்னா, எல்லாரும் சமம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், இதில் ஏற்றத்தாழ்வு அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாருக்கும் சம உரிமை கொடுக்கணும், எல்லாருக்கும் கல்வி கொடுக்கணும், எல்லாருக்கும் வந்து மருத்துவம் கொடுக்கணும். இப்படி தான் அவர் கொள்கைகளை வச்சுருக்காரு. மற்ற அரசியல்வாதி மாதிரி நான் ஆட்சிக்கு வந்தால் நான் அதை செய்வேன் இதை செய்வேன் இலவசமாக கொடுப்பேன் அப்படின்லாம் எதுவுமே சொல்லாமல் மேலோட்டமாகவே நான் வந்து பேச மாட்டேன், செயலில் காட்டுவேன் அப்படின்ற மாதிரி தளபதி அவர்கள் சொல்லியிருந்தார். முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, தளபதி மேடையில் பேசும்போது பெண்களுக்கு வந்து முக்கிய பொறுப்புகள் தரப்படும், அவங்க தான் இந்த நாட்டோட பெரிய சக்தி அப்படியெல்லாம் பேசியிருந்தார். ஏன்னா தளபதிக்கு வந்து பெண் ரசிகர்கள் ரொம்பவே அதிகம். அவங்கெல்லாம் இதை பார்த்து கண்டிப்பாக விஜயோட சேர்ந்து நம்ம வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் இருப்பாங்க. இப்போ இந்த மாநாட்டை வந்து பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஆந்திராவில் வந்து லாஸ்ட் டைம் நடந்த எலெக்ஷனில் பவன் கல்யாண் எப்படி வெற்றி பெற்றாருன்றதான் எனக்கு ஞாபகம் வருது. பவன் கல்யாண் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா அவர் முதல்ல அரசியல் வரும்போது அவருக்கும் இதே நிலை தான். இவன் ஒரு சினிமா நடிகன், இவன் ஒரு கூத்தாடி, இவன்லாம் போய் எப்படி அரசியல் பண்ணுவான், இவனுக்கு என்ன தெரியும் அப்படியெல்லாம் நிறைய கமெண்ட்ஸு. அவர் முதல்ல அரசியல் நிற்கும் போது அவர் நின்ன எல்லா தொகுதியுமே படுதோல்வி தான்.
ஆனால் அப்போ கூட பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா மனம் தளராத ஒரு தைரியத்தோட கம்பீரமாக அடுத்த எலெக்ஷனில் சந்திரபாபு நாயுடுவோட கூட்டணியில் சேர்ந்து மாபெரும் வெற்றி பெற்றார். சாதாரண வெற்றி இல்லைங்க. டெப்டி சிஎம், ஆந்திராவோட துணை முதலமைச்சர் ஆயிட்டார். சாதாரண விஷயம் இல்லை. அவருடைய உழைப்பு, அவருடைய டெடிக்கேட்டட்னு சொல்லலாம். நம்பிக்கை, இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை. அது மாதிரி அவர் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி எப்படி பேசினாரோ விஜயும் அதே மாதிரி தாங்க பேசுறாரு. கிட்டத்தட்ட 2 பேருக்கும் உள்ளது ஒரு ஒற்றுமை. சினிமாக்காரன் வந்தால் என்ன செய்ய போறான் அப்படின்ற ஒரு கேள்விக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அப்படி பேசினாரு. ஒவ்வொருத்தரையும் யாரையும் வந்து கடைசியாக ஒரு டைலாக் சொல்லியிருப்பார். கடைசியாக பேசும்போது சொல்லியிருப்பார். அது அப்புறம் பேசலாம். முக்கியமாக வந்து திராவிட கட்சிகளை வந்து கிளின்னு கிழிச்சிட்டாருங்க. என்ன திராவிடம், என்ன திராவிடம்? சும்மா திராவிட மாடல்னு சொல்லி ஊரை ஏமாற்றி மக்கள்கிட்ட பணத்தை கொள்ளடிச்சு அவங்கள சுரண்டி அவங்கள அவல நிலைக்கு தள்ளப்பட்ட திராவிட மாடலை வந்து கிளின்னு கிழிச்சிட்டார். அதாவது திமுகவை நேரடியாக தாக்கி பேசினார் விஜய். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, விஜயோட எதிரி யாருன்னா, அரசியல் எதிரி யாருன்னா திமுகவாக தான் இருக்கு. அதே பக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் மோடி அவர்களையும் வந்து விஜய் வந்து நேர்மொழியாகவே பேசியிருக்காரு. அதாவது நாங்கள் வச்சிருக்கிற இந்த சாயத்தை எந்த சாயம் வந்தாலும் அழிக்க முடியாது, எந்த சாயம் வந்தாலும் பூச முடியாது அப்படின்னு மோடியை வந்து நேரடியாகவே தாக்கி பேசியிருக்காரு. எல்லாருக்குமே இது ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். கிட்டத்தட்ட அரசியலில் வந்து அரசியலில் வந்து 50 ஆண்டு காலமாக இருக்கிற தலைவர்கள் கூட இப்படி பேசுவாங்களா அப்படின்றது சந்தேகம்தான். அரசியலுக்கு இப்போ தான் வந்திருக்காரு, முதல் மாநாடு. இந்த மாநாட்டிலேயே இப்படி பேசுகிறாருங்க விஜய். உண்மையிலேயே ஒரு பேப்பர் கூட இல்லைங்க, ஒரு துண்டுச்சொட்டு கூட இல்லை. ஃபஸ்ட்டு அந்த வாழ்த்துறைக்கு மட்டும்தான் அவர் அந்த பேப்பர் எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து அடித்து துவம்சம் பண்ணுறாரு. ஒருத்தரையும் விடலை. உண்மையிலேயே விஜய் வந்து பாராட்டணும். இது இந்த மாநாட்டுக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் கேட்டாங்க. புதுச்சேரி, தெலுங்கானா ஆளுநர் தமிழச்சி சவுந்தரராஜன் அவர் கூட விஜயை பாராட்டியிருக்காங்க. எதுக்காகன்னா, என்னதான் நம்மளுக்கு ரசிகர்கள் பலம், மக்கள் பலம் இருந்தாலும் முதல்ல பேசும்போது தன் தாய் தந்தையை வணங்கி அவர் அந்த உரையை ஆரம்பிக்கிறாருன்றது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். அதனால் வந்து அவங்க பாராட்டியிருக்காங்க. அதேமாரி நிறைய அரசியல் பிரபலங்கள், திரை பிரபலங்கள் எல்லாருமே தளபதி விஜய் அவர்களை வந்து ரொம்பவே பாராட்டியிருக்காங்க. நேற்று சீமான் அவர்கள் கூட பேட்டி கொடுத்துருந்தாரு. மீடியாக்காரங்க கேட்டிருக்காங்க அவர்கிட்ட, என்ன தளபதி பேசியிருக்காரு, இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்கும்போது, விஜய் பேசின விஷயங்கள் வந்து எங்களுக்கு ஒத்து போகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது என்ன ஒத்து போகாது, இல்லை நாளைக்கு 2 பேரும் ஒத்து போவாங்களான்றதை வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் விஜய் நடிக்க வரும்போது, இதெல்லாம் ஒரு மூஞ்சியாடா, இவன்லாம் ஒரு நடிகனாடா, அவனுக்கு மூஞ்சியே சரியில்லை, அவனுக்கு நடிப்பு வரல அப்படின்னு நிறைய பேர் பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டாங்க. அதன் பிறகு விஜய்க்குள்ள வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு வெறி, நம்மளை இப்படி சொல்றாங்களே, ஏன் நம்மளால ஜெயிச்சு காட்ட முடியாதுன்னு ஒரு வெறி. என்னதான் தந்தை வந்து இயக்குனராக இருந்தாலும் ஒரு ஆரம்ப கட்ட காலம் வரைக்கும் தான் அவங்களால சப்போர்ட் பண்ண முடியும். அதன் பிறகு மக்கள் ஏற்றுக்கணும், படம் வெற்றி பெறணும். அதன் பிறகு தான் இவங்கெல்லாம் ஸ்டார் ஆக முடியும். அந்த ஒரு இது மனசில் வச்சுக்கிட்டு தளபதி வந்து அது, ஏன்னா அவர் ரொம்ப பேச மாட்டார். அவர் எல்லாமே மௌனம், மௌனம் வந்து வெற்றியை கொடுக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அந்த மௌனத்தாலேயே அவர் தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு, தன்னுடைய நடிப்பு திறமையை வளர்த்துக்கிட்டு, இன்னைக்கு சினிமாவில், இந்திய சினிமாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரே நடிகர் யாருன்னா தளபதி விஜய் மட்டும்தான்.